Assalamualaikum. Hello everyone. Welcome to my channel. இன்னைக்கு நம்ம சூப்பரான மாஷி வடை எப்படி வீட்டிலே சிம்பிளாக எப்படி பார்க்கணுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு இருக்குல்ல, ஸோ அதை பார்த்தீங்கன்னா நல்லா கிட்டத்தட்ட 8 ஹவர் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு 10 மட்டும் முழுசாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். இதில் பெரிய வெங்காயம் 1 சேர்த்துருக்கேன். அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா வெங்காயத்தில் இருக்க தண்ணியே விட்டுடும். ஸோ அதனால் நீங்கள் அதிகமாக கோதுமை சேர்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் வெங்காயம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் 1 பச்சை கொச்சுக்கு நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், மாஷி தேவையான அளவு, ரொம்ப கருவேப்பிலை சேர்த்து நல்லா இடித்து வச்சுட்டுருக்கேன். அது பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா பொருட்கள் என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், துண்டு கொச்சிக்கு பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. துண்டு கொச்சிக்கு பார்த்திங்கன்னா கம்மியாக சேர்த்து பரவாயில்லை, ஏன்னா நாங்கள் பச்சை கொச்சிக்காய் முழுசாக ஒரு 3 பச்சை கொச்சிக்காய் நல்லா இடித்து சேர்த்துருக்கோம். ஸோ காரம் நல்லா அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் துண்டு கொச்சிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலருக்காக மட்டும் சேர்த்துக்கோங்கன்னா, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் தாராளம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. வெங்காயம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நாங்கள் அதிகமாக கோதுமை சேர்க்கவா இருக்கும். ஸோ அதனால் அதிகமாக கோதுமை சேர்க்கவா இருக்கும். ஸோ அதனால் வெங்காயம் 1 பெரியதாக இருந்தால் 1, சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட 3/4 கப் அளவுக்கு கோதுமை சேர்த்துருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை சேர்த்து அதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்துக்கு 3/4 கப் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான். கடலை பருப்பு பார்த்திங்கன்னா 200 கிராம், மறந்துட்டேன் சொல்ல. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கையில் எண்ணெய் தேய்ச்சி இந்த மாதிரி உருட்டி பிடிச்சிக்கோங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும், இல்லைன்னா உதிர்ந்து வந்துடும். ஸோ நல்லா கொதிக்கிற எண்ணெயில் ஒவ்வொன்றா உருட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிருக்கு, இல்லைன்னா உதிர்ந்து வந்திருக்கும். இப்போ 1 by 1 சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா முறுமுறுன்னு சூப்பராக கிறிஸ்பியான வடை ரெடி ஆகிடும். சட்டுன்னு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், டக்குன்னு பண்ணிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா முறுமுறுன்னு சூப்பரான வடை ரெடி.